ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம வந்து ஃப்ரிட்ஜ் கிளீனிங் டூர் தான் பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். Audio Jungle. நான் வந்து பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி வந்து ஃப்ரிட்ஜ கிளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணியிருந்தேன். ஏன்னா வந்து ஒர்க் ஒரு நாள் வந்து பண்ண முடியல. அதனால சரி ஓகே இன்னைக்காச்சும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். கடைசில பார்த்தீங்கன்னா, எங்க மாமா வந்து கை தவறி வந்து மாவ வந்து கொட்டிட்டாங்க. ஸோ இன்னைக்கு வந்து ஃப்ரிட்ஜ வந்து கண்டிப்பா கிளீன் பண்ணியே ஆகணும் போல அப்படின்னு நெனச்சுட்டு வந்து கிளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன் ஒரு வழியா. எங்க வீட்ல ஃப்ரிட்ஜ்ல பார்த்தீங்கன்னா, அப்பாக்கு வந்து நாங்க இன்ஜெக்ஷன் போடுவோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து சுகர் இருக்கு. ஸோ, அதனால இன்சுலின் போடுவோம். ஸோ, அதனால வந்து அத ஃபுல்லாமே வந்து மேல தான் வச்சிருப்போம். அதுக்கப்புறம் நாங்க வந்து முட்டை வைக்கிற இடத்துல வந்து ஃபுல்லா அந்த அப்பா வந்து நான்வெஜ் சாப்பிட்டா வந்து பாக்கு போடுவோம். இல்ல அப்படின்னா ஃபங்ஷன் போனா வந்து வெத்தல பாக்கு வச்சு குடுப்பாங்கல்ல அது. எல்லாத்தையும் வந்து முன்னாடியே வச்சுட்டாங்க அப்பா. ஸோ, அதனால அத எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டுருந்தேன். அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு எல்லாத்தையுமே எடுத்து வைக்க உண்மையாவே. ஏன்னா, எல்லாமே வந்து பாக்ஸ் பாக்ஸா சின்ன சின்ன ஐட்டமா இருந்துச்சு. அத எல்லாத்தையும் கிளீன் பண்ணி எடுத்து வைக்க ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. அதுலயும் இல்லாம, நான் வேற அந்த மாவு எடுக்கிறதுக்கு முன்னாடி வந்து குழம்பு எடுக்கிறேன்னு சொல்லி பின்னாடி அப்படியே கொட்டிருச்சு. அதுதான் அந்த பின்னாடி வந்து கரையா இருந்துச்சு. அதனால 2மே இப்படி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து மொத்தமா கிளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி தான் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டுருந்தேன். அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே ஓரளவு எடுத்தாச்சு. இனிமே தான் ஒர்க்கே ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு வந்து மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணி ஒரு வழியா வந்து எல்லாத்தையும் எடுத்தாச்சு. ஏன் அப்படி சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாவே வந்து கிளாஸ் ஐட்டம்ஸு. அதுவும் இல்லாம பார்த்தீங்கன்னா, மாவு கொட்டுனது எல்லாமே வந்து ரொம்பவே நல்லா தேய்ச்சு கழுவுற மாரி இருந்துச்சு. ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. நான் ஒரு ஆளா தான் எல்லாத்தையும் இது பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஏன் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, எங்க அக்கா மேரேஜ் ஆயி போனதுலேருந்து, மேரேஜ் ஆனதுலேருந்து அவங்க தான் வந்து ஃப்ரிட்ஜ வந்து கிளீன் பண்ணுவாங்க. இப்ப நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பண்றேன். இந்த ஒர்க் பூராமே அவங்களோடது தான். ஃப்ரிட்ஜ கிளீன் பண்றது, அப்புறம் வந்து சமைக்கிறது எல்லாமே அவங்க தான் பார்ப்பாங்க. நான் வந்து அவங்களுக்கு மேரேஜ் ஆனதுலேருந்து தான் இந்த நைட்டு டின்னர் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதுவும் இல்லாம இந்த ஃப்ரிட்ஜ் கிளீன் பண்றதுலாம் வந்து இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் கூட. ஏன்னா கிளாஸ் ஐட்டம்ஸ் வந்து ரொம்ப பார்த்து பொறுமையா உட்காந்து கழுவிட்டு இருந்தேன். அதுக்கே வந்து ரொம்ப டைம் ஆயிடுச்சு. அதுவும் அத கழுவி அத வந்து ஒண்ணும் இல்லாம தொடச்சு எல்லாத்தையும் அந்தந்த இடத்துல செட் பண்றதுக்குள்ள எனக்கு போதும் போதும்ன்னு ஆயிருச்சு. அதுவும் இல்லாம இன்னைக்கு வந்து தண்ணி வர நாள் வேற. ஸோ, அதனால வந்து வெளியவே வச்சு கழுவிர்லாம். ஃபர்ஸ்ட் வந்து நான் வந்து பாத்ரூம் கிட்ட வச்சு கழுவிர்லாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தேன். ஏன்னா பாத்ரூம்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா, டைல்ஸ் தான் போட்டிருப்பாங்க. ஸோ, அதனால வழுக்கி எதுவும் இதாயிருச்சுன்னா, ஸ்லிப் ஆயிருச்சுனா அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சு தான் வந்து நான் வந்து வெளியவே வச்சு கழுவிர்லாம். வேற வழியே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒண்ணொண்ணா அதுவும் என்னால பிடிச்சு கழுவவே முடியல வழுக்குது. அது வந்து நாங்க வந்து விம் லிக்விட் தான் யூஸ் பண்ணுவோமா, அதுக்கும் நான் போடுற சோப்புக்கும் வந்து ரொம்ப வழுக்க ஆரம்பிச்சுருச்சு. நீங்க என்ன லிக்விட் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. உண்மையாவே தண்ணி வரனால நான் கிளீன் பண்றனால எனக்கு வந்து ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் தான். ஏன் அப்படி சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து நார்மலா வந்து நம்ம கப் யூஸ் பண்ணி அந்த மாரி தான் வந்து கிளீன் பண்ணுவோம். ஆனா, இப்ப பார்த்தீங்கன்னா, இந்த சைட்ல இருக்க பார்ட்லாம் வந்து ஃப்ரிட்ஜ்ல நம்ம வந்து கிரிப் பண்ணி மாட்ற மாரி இருக்கும். ஸோ, அதுல வந்து சைட்லலாம் வந்து டஸ்ட்டா இருந்துச்சு. டியூப் யூஸ் பண்ணி கழுவுறனால ரொம்ப வந்து ஈஸியா இருந்துச்சு. நம்ம டியூப்லலாம் வந்து இத விட இன்னும் நான் வந்து கஷ்டப்பட்டுருப்பேன். நீங்க வந்து என்ன மாரிலாம் யூஸ் பண்ணி கிளீன் பண்ணுவீங்க? அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன் நான் அப்படி சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாரி கிளீனிங் ஒர்க் அந்த மாரிலாம். நான் வந்து வெளிய போறது, கடைக்கு போறது அந்த மாரி ஒர்க் தான் பார்த்துட்டுருப்பேன். இப்ப தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் அந்த இதெல்லாம் பார்க்குறேன். ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா, நான் கிளீன் பண்றதுல ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா, நீங்க வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்களும் எந்த மாரி கிளீன் பண்ணுவீங்க? அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. ஓரளவு வந்து கிளாஸ் ஐட்டம்ஸ் ஃபுல்லா வந்து கழுவி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த மாவு கொட்டுச்சு பார்த்தீங்களா, அது வந்து வெஜிடபிள்ஸ் ரேக்ல தான் வந்து ஃபுல்லா வந்து கொட்டுச்சு அப்படியே. ஸோ, அதான் வந்து பெரிய வேலையே நமக்கு இப்ப. ஸோ, அதுக்கப்புறம் அத தான் ஸ்டார்ட் பண்ண போறேன். ரொம்ப அத கழுவும்போது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா வந்து காலையில வந்து கொட்டிட்டாங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணும்போது. ஸோ, நான் கழுவுனது வந்து பார்த்தீங்கன்னா, ஈவினிங் ஒரு 4:00 தான் பண்ணேன். ஸோ, அதனால ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. எப்படியோ ஒரு வழியா தேய்ச்சு கழுவியாச்சு. பட் ஆனா, இத ஹேண்டில் பண்ணி கிளீன் பண்றது வந்து ரொம்ப ஈஸியா இருந்துச்சு. ஏன் அப்படி சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நார்மலா பாத்திரம் வெளக்குவோம்ல, அது மாரி தான் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட்டு இது பண்ணது ஃபுல்லாமே வந்து அப்படியே ஃபுல்லா கண்ணாடியா, இது வந்து அந்த அளவுலாம் இல்ல. ஸோ, அதனால ஓரளவு எல்லாத்தையும் நல்லா தேய்ச்சே கழுவிட்டேன். ஒரு இதாவே உடையாது அப்படின்ற ஒரு நம்பிக்கையிலேயே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இந்த வெங்காயம், உருளைக்கிழங்கு, அப்புறம் இந்த இந்த கிழங்கு வகையானதெல்லாம் வந்து காத்தாட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கீழ ஃப்ரிட்ஜுக்கு கீழ வந்து எல்லா ஃப்ரிட்ஜ்லயுமே வந்து ஒரு ரேக் குடுப்பாங்க. அத தான் வந்து கிளீன் பண்ணேன். எனக்கு கிளீன் பண்ணதுலயே ரொம்ப கஷ்டமான வேலைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இது கிளீன் பண்ணது தான். ஏன் அப்படி சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா, நம்ம நார்மலா ஃப்ரிட்ஜ் வந்து அடிக்கடி கிளீன் பண்ணுவோம். ஆனா, இது வந்து எப்பயாவது தான் எடுப்போம். ஸோ, அதனால அத ஃபுல்லா கிளீன் பண்ணி ஃபுல்லாத்தையும் தொடச்சு, அத ஃபுல்லா வெயில்ல காய வச்சு எடுக்கக்குள்ள போதும் போதும்ன்னு ஆயிருச்சு. ஒரு வழியா எடுத்தும் செட் பண்ணி வச்சுட்டேன் நானு.
எல்லாத்தையும் வந்து அந்த ஷீட்டும் வந்து ஃபுல்லா நாங்க வந்து ஷீட் போட்டு தான் வைப்போம் மேல. ஏன்னா, இப்ப நார்மலா சின்னதா பால் கொட்டிருச்சோ, அந்த மாரி நான் வந்து டக்குனு அந்த ஷீட்ட மட்டும் எடுத்துக்கலாம். ஃபுல்லா எடுக்க தேவையில்ல. இப்ப பெரிய பொருள் கொட்டுனனால தான் வந்து ஃபுல்லாத்தையுமே வந்து எடுத்திருக்கோம். ஸோ, அதனால ஒரு வழியா எல்லாத்தையுமே எடுத்து கிளீன் பண்ணியாச்சு. திங்ஸ் வந்து அவ்வளவா இருக்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து வீக்கெண்ட்ல தான் கிளீன் பண்ணேன். ஸோ, மார்க்கெட்டுக்கு வந்து போனா தான் இருக்கும். ஸோ, வாங்க என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு ரேக்ல வந்து அப்பாக்கு இன்ஜெக்ஷன் போடுவோம்ன்னு சொன்னேன்ல, அது இருக்கு. அதுக்கப்புறம் வந்து சாக்லேட் எங்க வீட்ல எப்பயுமே இருக்கும். அது என்ன சாக்லேட்ன்னு பார்த்தீங்கன்னா, இஞ்சி மரப்பா அந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஜாமு, ஊறுகாய் அதான் இருக்கு. ஸோ செகண்ட்ல எக் வைக்கிறதுல வந்து எதுவுமே இருக்காது. சும்மா நானா வந்து ஒரு பாக்கெட் போட்டு வச்சிருக்கேன். ஏன் இருக்காதுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து புரட்டாசி மாசம் அதனால தான் இருக்காது. நாங்க வந்து கிராசரிஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து ஃப்ரிட்ஜ்ல தான் ஸ்டோர் பண்ணுவோம். ஏன்னா வெளிய வச்சா வந்து வண்டு வந்துரும், பூச்சி அந்த மாரிலாம் வந்துரும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சைடு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லா மாவு, அதுக்கப்புறம் மாவு கூட கொஞ்சம் தான் இருக்கும் வீக்கெண்ட்னால. ஸோ தக்காளி, அப்புறம் எங்க அத்தை வந்து மருதாணி பறிச்சுட்டு வந்திருந்தாங்க. அது வெஜிடபிள்ஸ் தான் இருக்கு. இந்த வீடியோ புடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தேங்க் யூ.